வந்து எங்க அப்பா இந்த மாதிரி எங்க அப்பா மாதிரி போராட விவசாயியோட போராடலாம் எப்படி நீங்க கண்டு இல்லையா தண்ணி உள்ள போகுது தண்ணி தண்ணி தானே போயிட்டு போகணும் எரிவாயு அப்படின்னு அது எப்ப பிரச்சனையானது பாருங்க இந்த காற்று எரிவாயு போல இந்த கையில நிறுவனம் கொண்டு போறாங்க அந்த காற்று பூமிக்கு இருக்கிறது ஒருவேளை விவசாயி அதை பயன்படுத்துறாரு பாருங்க நிலத்துல அதுல ஏதாவது பாதிப்பு ஏற்படுது அந்த வாய் காட்சி அதனால ஒரு பேரிடர் நிகழ்ந்தார் அதற்கு வந்து அந்த நிலத்தின் உரிமையாளரே பொறுப்பேற்க வேண்டும் சட்டவரை விதி இந்த மாதிரி குற்றத்துக்கு இவருக்கு அதிகபட்ச மரண தண்டனை கொடுக்கலாம்ங்கிறது இதை படிக்கும் போது நிலத்தை பற்றி முடிவு வருது